So this event is so this event is all about water ball challenge. So என்னன்னா இந்த சம்மர் அவ்வளோ கொடூரமாக இருக்குது, நம்மளாலே சூடு எடுத்துக்க முடியல. So it will be great if we can keep a bowl of water in front of our houses. That will be great for the stray, especially strays and street dogs and everyone. So yeah, so I hope we do our bit. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பவுல் ஃப்ரெஷ் க்ளீன் வாட்டர் வச்சா அந்த ஸ்ட்ரீட்டோட டாக்ஸே வந்து தண்ணி குடிக்க முடியும். ஸோ ஐ ஹோப் இட் ஸ்டார்ட்ஸ் வித் அஸ் அண்ட் வி டூ ஆர் பிட். எஸ், அவங்க சொன்ன மாதிரி ஐ திங்க் திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், பட் அது வந்து வெளியில் இருக்கிற அனிமல்ஸுக்கும் பேர்ட்ஸுக்கும் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஸ்குவிரல்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா படும் நம்ம செய்கிறது. ஸோ இந்த சின்ன விஷயமா நம்ம நினைக்காம இதை வந்து நம்ம ஒத்தொத்தரும் பண்ணால் அது நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனாக மாறி அது வந்து ஒரு இட்ஸ் கோயிங் டு ஹெல்ப் த பிளானட்டை வந்து இதை எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணுன்றது வந்து நமக்கு தெரியாது. நம்மளோட ஸ்மால் கான்ட்ரிபியூஷன் இது. அண்ட் குளோபல் வார்மிங் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற டைமில் வந்து வாட்டர் ஸ்கேசிட்டி இருந்தாலும் அதே டைமில் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி தண்ணி எங்களுக்கே இல்லை, அப்போ நம்ம தண்ணி எப்படி வைக்கிறது அப்படின்னு. கொஞ்சம் தண்ணி வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் சேதாரமாக போகிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டில் டெரஸ்லேயோ இல்லை வெளியிலையோ கேட்டுக்கு வெளியிலையோ எங்கே முடியுதோ வந்து வைங்க. அண்ட் இந்த அவேர்னஸை வந்து உங்கள் சில்ட்ரன் மூலியமாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்களாக வைக்கிறத விட உங்கள் பசங்களை வந்து பண்ண சொன்னீங்கன்னா நாளைக்கு அவங்க வந்து ஃப்யூச்சரில் அவங்க பசங்களுக்கு அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது வந்து வீட்லேருந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இதை எங்கள் அம்மா கிட்டேருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். என்னோடய பாட்டி பண்ணாங்க, இதை ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி இதை வந்து ஒரு பவுலில் தண்ணி வைப்பாங்க எப்பவுமே வெளியில். ஸோ கேட்ஸ், அங்கே இருக்கிற ஸ்குவிரல்ஸோ அங்கே இருக்கிற காக்கா எது இருந்தாலும் சரி, அது வந்து அந்த தண்ணியை குடிக்கும்போது இட் ஆல்சோ சேஸ் சம்டைம்ஸ் யூனோ ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா கூட நம்ம ஆன்சிஸ்டர்ஸ் நம்மளை பிளெஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி கூட சில பேர் சொல்லுவாங்க. ஸோ எப்படி வேணால் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி செய்யுங்க. செஞ்சால் வந்து இது வந்து இட்ஸ் கோயிங் டு பி அ ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் for the planet, for your children's future and their mentality, and it will definitely do you good. So please do it. ஹாய். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி இந்த சம்மர் அண்ட் நம்மளாலே வெயில் தாங்க முடியல. ஸோ பாவம் இந்த டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஷெல்டர் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஸ்மால் ஹெல்ப் லைக் வீட்டு வாசல் இந்த வாட்டர் பவுல் வச்சிருந்தோன்னா அவங்க சொன்ன மாதிரி நிறைய அனிமல்ஸ், நாட் ஒன்லி ஸ்ட்ரீட் டாக்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம், கேட்ஸ், எவ்ரி ஒன் கேன், ஆல் அனிமல்ஸ் கேன் பி ஹெல்ப் பை திஸ். அண்ட் நம்ம வீட்டில் நம்ம ஒரு ஸ்மால் சேஞ்ச் பண்ணுறதுனால ஒரு சொசைட்டிக்கு ஒரு பிக் சேஞ்சாக இருக்கும். ஸோ ஐ திங்க் யூ ஷுட் ஆல் டூ திஸ் அண்ட் சப்போர்ட். தேங்க்யூ. தேங்க்யூ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.